வெல்கம் டு லாஃப்ட் 400. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 250 கிலோமீட்டர் ரேஸ்க்கு நம்ம பேர்ட்ஸை வந்து இன்றைக்கி கொடுக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பட்டாக்கை தான். போன வாரத்தை விட இப்போ இந்த வாரம் நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேர்ட்ஸ் ஃபுல்லாக இந்த வாட்டி 250 கிலோமீட்டரு திரும்ப பறக்குது 2வது ரவுண்டுக்கு. ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, பேர்டை வந்து எப்படி ரெக்கவரி பண்ணுறது, ரெக்கவரி பண்ணதுக்கப்புறம் அந்த மசிலை வந்து எப்படி பில்டு பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். பேர்டு வந்த அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, எலக்ட்ரோலைட் தண்ணி மட்டும் தான் நீங்கள் வைக்கணும், காலையிலையும் சாயந்தரமும். ஸோ அந்த பேர்டு வந்து 2 நாளும் நீங்கள் வந்து தீனி வந்து என்ன தீனி வைக்கணும்னா, சிறு தீனியும் எலக்ட்ரோலைட் தண்ணியும் தான். பேர்டு இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, பேர்டு வந்துருச்சு அப்படின்னா அன்றைக்கி காலையில் சிறுதீனியும் எலக்ட்ரோலைட் தண்ணியும் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் ஈவினிங் அதே மாதிரி எலக்ட்ரோலைட் தண்ணி சிறுதீனி தான் வைக்கணும். அதுக்கு மறுநாள் டெட்ராசைக்ளின் பவுட்ரு காலையில் வச்சிடணும், தண்ணியில் மிக்ஸ் பண்ணி. அப்பவும் சிறுதீனி தான் கொடுக்கணும், பெருதீனி கொடுக்கக்கூடாது. ஈவினிங் அதே மாதிரி டெட்ராசைக்ளின் பவுடர் மிக்ஸ் பண்ணி சிறுதீனி தான் கொடுக்கணும். 3ஆவது நாள் என்ன பண்ணோம், புறாக்களை காலையில் பறக்க வச்சுட்டு விட்டமின் டானிக் கொடுக்கணும். அப்புறம் நம்ம வந்து காலையில் எப்போதுமே சிறுதீனி கொடுத்துடணும். ஒரு பேர்டுக்கு வந்து ஒரு 20 கிராம் நம்ம தீனி கொடுத்தா போதும், சரிங்களா? 20 கிராம் தீனி கொடுங்க. அதுக்கு 4ஆவது நாள் வந்து நீங்கள் ட்ரைனிங் போட்டுருங்க. ஒரு இப்போ 250 கிலோமீட்டர் உங்களுக்கு ரேஸ்னால் குறைஞ்ச ஒரு 40 கிலோமீட்ரு நீங்கள் வந்து ட்ரைனிங் போட்டுருங்க. ட்ரைனிங் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு எப்போ டேக்கோ அந்த டேக்கு இப்போ 10 நாளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு டேக்குனா ஒரு 2லேருந்து 3 தடவை ஒரு 40 கிலோமீட்ரு 50 கிலோமீட்ரு 60 கிலோமீட்ரு அதோட ஸ்டாப் பண்ணிடணும். ஒரு நாள் கேப் விட்டு ஒரு நாள். ஸோ அந்த டைமிங்கில் விட்டமின்ஸு, ப்ரோட்டீன்ஸு, மினரல்ஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுக்கணும். கால்சியம் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். அது எதுலெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலையில் கிடைக்கும், பட்டாணியில் கிடைக்கும், பெருந்தீனிகள் அதிகமாக இருக்கும் ப்ரோட்டீன்ஸு. விட்டமின்ஸுக்கு வந்து நீங்கள் பச்சைப்பயிறு கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சோறு இருந்ததுன்னா வீட்டில் சோறு செய்வோம்ல, அது இருந்தால் கொடுங்க. அதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து வேர்க்கடலை கொடுங்க, சூரியகாந்தி விதை கொடுங்க. அதுக்கப்புறம் ஜீகார்டு ஃபிஷ் ஆயில் டேப்லெட்டு அது ஒன்று கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பேர்டு வந்து நல்ல எனர்ஜி ரெக்கவரி ஆகும். பேர்டுக்கு பறக்கும்போது எந்த ஒரு டயர்னஸும் தெரியாது, முக்கியமாக வாய் பழக்காது. ஸோ வாய் பழந்துருச்சுனாலே அது வந்து தம்மு உடையலை அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போது நம்ம வந்து பேர்டு வந்து ரொம்ப இலக்கிச்சா மட்டும்தான், அதால் பறக்க முடியலை, டயர்டாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் ரெக்கையை வந்து அது வந்து கீழே போடும், வாயை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் அதை வந்து சரி பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அதை சரி பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குற பேர்ட்ஸ் ஃபுல்லாகவே இப்போ இன்றைக்கி 250 கிலோமீட்டர் பறக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ எல்லா பேர்ட்ஸுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இப்போ இன்றைக்கி நாம் கரெக்டாக 10:30 மணிக்கு நம்ம போகிறோம். பேர்ட்ஸ் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு கொடுத்துடணும். நாளைக்கு காலையில் ஓப்பன் பண்ணிடுவாங்க பேர்ட்ஸை. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம ரேஸ் ரிசல்ட் எல்லாமே நம்ம போடுற மாதிரி இருக்கும். இப்போ இங்கே 40 பேர்டு நம்ம இப்போ போடுறோம். 40ல் எத்தனை வரும் அப்படின்னு சொல்லி தெரியாது, ஏன்னா நாளைக்கு ஆப்போசிட் விண்டு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேர்ட்ஸை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஆப்போசிட் விண்டில் எஃபோர்ட் பண்ணி வர்ற மாதிரி பேர்ட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே வந்து எப்படின்னா டபுள் விண்டு, ஆப்போசிட் விண்டு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பேக் விண்டும் இருக்கும். பேக் விண்டு இருந்ததுன்னா பேர்டு வந்து லைட் வெயிட்டாக இருக்கணும், ஆப்போசிட் விண்டாக இருந்துச்சுன்னா பேர்டு வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பேர்ட்ஸை ரெடி பண்ணணும். அதே மாதிரி இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பேர்டு வந்து நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது, அதுக்கப்புறம் எவ்வளோ கிலோமீட்டர் அப்படிங்கிற பொறுத்து தான் நம்ம பாடி வந்து டெவலப் பண்ணவா இல்லை லைட் வெயிட்டில் மெயின்டைன் பண்ணவா அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ நம்மளுக்கு 150 to 250 வரைக்குமே நமக்கு லைட் வெயிட் இருந்தால் போதும், ஏன்னா ஸ்பீடு அப்போ தான் நமக்கு கிடைக்கும். 350 கிலோமீட்டருக்குலாம் பேர்டு வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கணும், மசில்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கணும். வெயிட்டு இருக்குதோ இல்லையோ எனர்ஜி இருக்கணும். எனர்ஜி இருந்தால் மட்டும்தான் பேர்ட்ஸ் வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ அது எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இனி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரேசிங் பற்றி தான் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ டு ஆல்.